இருத்தல் என்ற தலைப்பின் கீழாக நாங்கள் தியானிக்க போகிறோம். යේසුස් ක්‍රිස්තුස්වහන්සේට සාක්ෂිවත් ලෙස ඉන්න එක කියන මාතෘකාවේ අපි උන්වහන්සේගේ වචනේ මෙනෙහි කරන්න යනවා. ஆமென். ආමේන්. இந்த கொஞ்ச நாள்ல என்னன்னு சொல்லுங்க பாப்போம். බෙන්දගොස්සේ දවස කියන්නේ මොනවාද? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு යේසුස් ක්‍රිස්තුස්වහන්සේ මරණයෙන් උදාරණයට පත් වුණායින් පස්සේ எத்தனை நாட்கள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு உலகத்தின் மத்தியில் உலாவிக் கொண்டிருந்தார்? මරණයෙන් ජයගත්තා වූ පස්සේ උන්වහන්සේ දවස් කීයකට මේ පොළවේ උන්වහන්සේ සැරිසරුනේ? எத்தனை நாட்கள்? දවස් කීයද? 40 நாட்கள். දවස් 40ක්. 40 நாட்களுக்கு பிறகு 40 நாளுக்கு பிறகு ඒ දවස් 40න් පස්සේ எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது හැම දිනම බලා இயேசு ඉන්නේ கிறிஸ்து அப்படியாக வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். යේසුස් වහන්සේ ඒ ආකාරයට හැම දිනම බලා ඉඳීම උන්වහන්සේ ආසනයට எல்லாரும் வானத்தை අවුලක් அண்ணாந்து பார்க்கிற நேரத்திலே හැම ආසනයට බලන தேவதூதர்கள் சொன்னார்கள், දේවදූතයන් කිව්වා இது எப்படியாக இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ යේසුස් වහන්සේ කොයි ආකාරයෙන් ආසනයට රැගෙන ගත්තද அதே போல ஒரு நாளிலே மறுபடி வானத்திலிருந்து இறங்கி வருவார். ඒ ආකාරයෙන්ම නැවත වරක් උන්වහන්සේ ආසනෙන්දලා දැස්සෙනවා කියලා. ஹalleluya. හalleluya. இயேசு கிறிஸ்து இவ்விதமாக மரித்து உயிர்த்தெழுந்த 40 நாளைக்கு பிறகு යේසුස් වහන්සේ මරණයෙන් ජයගත්ත ගන්න දවස් 40ක් ගත වුණායින් පස්සේ அவர் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார். උන්වහන්සේ අන්තිමට එක වචනයක් කිව්වා. நாங்கள் வாசிப்போம் அந்த வார்த்தையை. අපි කියමු මේ වචනය. அவ்விதமாய் உயிர்த்தெழுந்த பிறகு ஒரு 10 நாள் கழித்து 50வது நாளிலே இயேசு கிறிஸ்து போன பிறகு 10 நாள் கழித்து 50வது நாளிலே பெந்தகோஸ்தே நாள் அந்த இடத்துல பரிசுத்த ஆவி இறங்கி வந்து ஜனங்களை நிரப்பினார். යේසුස් වහන්සේ ආසනෙට උන්වහන්සේ රැගෙන ගත්තායින් පස්සේ දවස් 10න් පස්සේ ආත්මයන් වහන්සේ මේ ආකාරයෙන් බැස්සාවා. வாசிங்க அப்போஸ்தலர் 1 அதிகாரம் 8 வசனம். ක්‍රියා පළවෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදය. நாங்கள் அடிக்கடி கேட்ட வாசித்த தியானித்த பகுதிகளா இருக்கலாம். මේ වචනේ අපි නිතරම අපි ආසපු කියපු වචන இயேசு වෙනවා. கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். යේසුස් වහන්සේ එක දෙයක් කියනවා. வாசிப்போம் புதிய ஏற்பாட்டில் 161வது பக்கம் அப்போஸ்தலர் 1 அதிகாரம் 8வது வசனம். ක්‍රියා පළවෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදය. வாசிப்போம். பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஹalleluya. ஹalleluya. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிட்டு போறாரு? යේසුස් වහන්සේ මොනවද කියලා ගියේ? சொல்லுங்க. මොනවද කියලා ගියේ? பரிசுத்த ஆவி සුදානන් වහන්සේ உங்களிடத்திலே வரும் பொழுது උගලන් මත එන විට நீங்கள் பலனடைந்து ශක්තිමත් වෙලා கடைசியாக சொல்றா, எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். මේ සාක්ෂි කරයි කියලා කියනවා. மற்றவங்க பார்த்து சொல்லுங்க, අහින දෙස බලලා කියන්නේ இயேசுவுக்கு ஒரு சாட்சியா இருக்கிறீர்களா? ඔයා යේසුස් වහන්සේ වෙනුවෙන් සාක්ෂියක් ලෙස ඉන්නවද? ஹalleluya. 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 இயேசு சொல்லுகிறார், විශ්වාස කියනවා அந்த 40 நாளைக்கு பிறகு அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த நேரத்துக்கு முன்பதாக දවස් 40 උන්වහන්සේ රැගෙන යන ප්‍රථමේ அவர் சொல்றார், நான் போகிறேன், මම යනවා. உங்களுக்கு என்ன வரப்போகிறது? උගලන් මත මොනවද එන්නේ යන්නේ? பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிறார். සුදානන් වහන්සේ එන්නේ යනවා. அவர் வரும் பொழுது උන්වහන්සේදී என்ன அடைவீர்கள்? උඹලාට මොනවද ඇති சத்தமா වෙන්නේ? சொல்லுங்க, என்ன அடைவீர்கள்? උඹලාට මොනවද ඇති වෙන්නේ? பலனடைந்து උඹලා ශක්තියක් ලබාගෙන முக்கியமாய் எனக்கு சாட்சிகளாய் மாறுவீர்கள். තාමත් වැදගත් උන්වහන්සේ කියන මට සාක්ෂි දරයි කියලා. ஆமென். ආමේන්. பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் இருந்தாரா இல்லையா? පරණ ගියස්මේ කාලයේද සුදානන් වහන්සේ හිටියද නැද්ද? இருந்தாரா இல்லையா? හිටියද නැද්ද? இருந்தாரா? පරණ ගියස්මේ කාලේ இல்லையா? සුදානන් நாங்கள் වහන්සේ ஆதியாகம புத்தகத்திலே பார்க்கிற பொழுது අපි උපැති පොතේ බලද්දී ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ජලයේ මන්දියේදී ආත්මයන් වහන්සේ සැරිසුණා කියලා ஆனால் பழைய බලනවා. ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது මොකද පරණ ගියස්මේ කාලේ அவ்வப்போது බලද්දී தேவையான நேரம் ஆவியானவர் வந்து போனார். ඒ අවශ්‍යතාවය මත ආත්මයන් වහන්සේ ඇවිල්ලා ගියා. ஆமென். ආමේன். தாவீதுக்குள்ள ஆவியானவர் இறங்கும்போது சவுலுக்குள்ள இருந்த அசுத்தாவி வெளியேறியது. දාවීද් මත උන්වහන්සේගේ ආත්මය බැස්සේදී සාවුල් තුමාගේ තිබුණා වූ අසුද්ධ ආත්මයක් ගියා. இல்லையா? சிம்சன் மீது அவனுடைய வல்லமை இறங்கும் பொழுது அவன் பலத்த பெரிய காரியங்களை செய்தான். සිතෝන් මතද උන්වහන්සේගේ ආත්මය වගුරාදී වූ බලවත් ක්‍රියාවල් ஆனா කළා. இங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும் பொழுது අලුත් ක්‍රිස්ම කාලයට අපි ஆண்டவர் என்ன சொல்றாரு? උන්වහන්සේ විශ්වාස මොනවද කියන්නේ? என்றென்றைக்கும் உங்களோடு இருக்கும்படிக்கான தேற்றவாளை நான் உங்களுக்கு தருவேன். සදා කාලෙම ඔබලා මන්දී ඉන්නා වූ ඒ සැනසුම් කාර්යයන් ඔබලට දෙනවා කියලා. ஆமென். ආමේன். அப்ப எப்பொழுதும் எங்களோடு இருக்கும்படியாக
பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்படுகிறார். එහෙනම් සෑම විටම අපි සමගම ඉන්නව ලෙස සුද්ධාත්මයන් වහන්සේ වගුරුනවා. ஹalleluya හalleluya. ஹalleluya හalleluya. ஆவியானவர் வந்தாதான் என்னவா மாறுவோமா? ආත්මයන් වහන්සේ ආවොත් තමයි අපිට මොනවද ලැබෙන්නේ? யாருக்கு சாட்சியா? කාටද සාක්ෂියක් ලෙස? இயேசுவுக்கு ஒரு சாட்சியாய் மாற முடியும். යේසුස් වහන්සේට එක සාක්ෂියක් ලෙස වෙනස් වෙන්න පුළුවන්. ஹalleluya හalleluya. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து 40 நாள் இருந்து என்ன செஞ்சார்? යේසුස් වහන්සේ මලවින්ගෙන් නැගිටලා දවස් 40ක් ඉඳලා උන්වහන්සේ මොන දේවල්ද කරේ? அவர் 3ஆம் நாள் உயிரோடு எழுந்துட்டாரு. උන්වහන්සේ තුන්වෙනි දවසේදී මරණයෙන් උන්වහන්සේ ජය ගත්තා. ஏன் பரதேசுக்கு போகாம උන්වහන්සේ පාරාදීසයට යන්නේ නැතුව ஏன் ஆண்டவர் 40 நாள் உலகத்திலே ஜனங்கள் மத்தியிலே உஷீஷர்கள் மத்தியிலே உலாவினார்? ඇයි උන්වහන්සේ දවස් 40ක් ලෝකෙ මත නැත්නම් ගෝලයන් මත උන්වහන්සේ සැරිසරුනේ? என்ன செய்தார்? මොන දේවල්ද උන්වහන්සේ කරේ? வாசிங்க 1ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலர் ක්‍රියා පළවෙනි පරිච්ඡේදයේ 3வது 4வது வசனம். 3වෙනි 4වෙනි පදවල්. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல ක්‍රියා පළවෙනி පරිච්ඡේදයේ 3வது 4வது வசனம் 3වෙනි 4වෙනි පදවල්. வாசிப்போம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவு அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான சிஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடைய கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள் என்றார். ஹalleluya ஹalleluya ஹalleluya. சொல்லுங்க, இயேசு என்ன செய்து கொண்டிருந்தார்? එහෙනම් යේසුස් වහන්සේ මොනවද කරමින් හිටියේ? මොනවද කරේ? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களை அவர்களுக்கு மறுபடியும் கற்றுக் கொடுக்கிறார். දෙවියන් වහන්සේගේ රාජ්‍යය කෙරෙහි ඒ දේවල් නැවත නැවත උගන්වමින් හිටියා. அநேக தெளிவான சிஷ்டாந்தங்களினால் தன்னை வெளிப்படுத்துகிறார். බොහෝ පැහැදිලි ක්‍රියාවල් තුලින් උන්වහන්සේ එළිදරව් කරා. ஆமென். ආමේන්. எத்தனை பேர் சொன்னீங்க, இயேசு கிறிஸ்து மரிக்க முன்னுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? යේසුස් වහන්සේ මරණයට පත් වෙන්න ප්‍රථමයෙන්ම මොනවද කරේ? உலகத்தில் இருக்கும் பொழுது මේ ලෝකීදී ஒரு 3.5 வருஷம் ஊழிய பணியின் காலத்திலே අවුරුදු 3 මාරා දේව සේවයේ කාලය තුලදී சொல்லுங்க, என்ன செஞ்சாரு? මොනවද කරේ? என்ன செஞ்சாரு? මොනවද යේසුස් වහන්සේ කරේ? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களை போதித்தாரு. උන්වහන්සේගේ රාජ්‍ය කෙරෙහි දේවල් උන්වහන්සේ ඉගෙනුවා. சத்தியத்தை கற்றுக் கொடுத்தாரு. සත්‍ය ඉගෙනුවා. அநேக காரியங்களை குறித்து ஜனங்களோடு பேசினாரு. බොහෝ දේවල් කෙරෙහි ජනතාව සමග කතා කරා. எப்படியெல்லாம் சத்தியத்தை கொடுக்க முடியுமோ, කොයි ප්‍රකාරයෙන් උන්වහන්සේ සත්‍ය දන්වන්න පුළුවන්ද? வழி அருகே போனா ஒரு மரத்தை கண்டா, ஒரு கனியை கண்டா, எதை கண்டாலும் அது கூட ஒரு சத்தியத்தை விளங்கப்படுத்தினார். උන්වහන්සේ යන්නව එන්නව දේතුළු උන්වහන්සේ දකිනා දේතුළු සත්‍ය උන්වහන්සේ එළිදරව් කරා. ஆமென். ආමේන්. எப்படியெல்லாம் ஜனங்களுக்கு தேவ ராஜ்யத்தை குறித்து பேச முடியுமோ කොයි මාර්ගයේ උන්වහන්සේගේ රාජ්‍යය ගැන කතා කරන්න පුළුවන්ද? அவ்வளவாய் தேவன் தெளிவாய் பேசினார். ඒ ආකාරයෙන් උන්වහන්සේ පැහැදිලිවම කතා அது කරා. போதாதுன்னு ඒ පමණක් නෙවෙයි. மரிச்சு உயிரோட எழுந்த பிறகு මරණයට පත් වෙලා උන්වහන්සේ උදාන වුණේ எக்ஸ்ட்ரா පස්සේද 40 நாள் இருந்து තවත් වැඩිපුර දවස් 40ක් ඉඳලා அப்போ என்ன செய்றாரு? ඒ දවසේදී උන් මොනවද කරන්නේ? தேவ ராஜ்யங்களை குறித்து பேசுகிறார். දෙවියන් වහන්සේගේ රාජ්‍ය කෙරෙහි උන්වහන්සේ උගන්වනවා. සත්‍ය කෙරෙහි அவர் யார் என்பதை උන්වහන්සේ வெளிப்படுத்துகிறார். උන්වහන්සේ කවුද කියලා උන්වහන්සේ එළිදරව් කරනවා. ஆமென். ආමේන්. ஹalleluya. හalleluya. ஆண்டவருடைய சத்தியத்தை நல்லா கேட்டிருக்கிறீங்க. කී දෙනෙකු උන්වහන්සේගේ සත්‍ය යාපත් ලෙස අසලා තිබෙනවද? பேர் எத்தனையோ வருஷமா ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். කී දෙනෙක් අවුරුදු ගණන් උන්වහන්සේගේ උපදේශ ආවගෙන ඉන්නවද? நிறைய அற்புதங்களை இயேசுவிடத்திலே கண்டிருக்கிறோம். කී දෙනෙක් නොයෙකුත් ආස්තං උන්වහන්සේගෙන් අපිට දැකලා තිබෙනවද? ஹalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. இயேசு சொல்ற காரியம், එහෙනම් යේසුස් වහන්සේ කියනවා උදේ நீங்க எப்ப பலன் அடைவீர்களா? ඔයාලා කොයි අවස්ථාවේදීද ශක්තිමත් වෙන්නේ? இன்னைக்கு நிறைய பேர் எவ்வளவுதான் சத்தியத்தை கேட்டிருந்தாலும், අද බොහෝ දෙනෙක් කොච්චරක් සත්‍ය අසලා எத்தனை තිබුණද? பேர் எத்தனை அற்புதத்தை கண்டிருந்தாலும், කොච්චරක් ආස්තං දැකලා තිබුණද? இயேசுவோடு எவ்வளவு காலம் இருந்திருந்தாலும், යේසුස් වහන්සේ සමග කොච්චර කාලයක් ගත කළා තිබුණද? அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியான ஸ்திரம் இல்லை. ආත්මික ජීවිතයේ අරියාකාර
ආකාරී ස්ථිරභාවයක් ஒரு නැහැ. சரியான சாட்சியான வாழ்க்கை இல்ல. සාක්ෂිවන්ත ජීවිතයක් නැහැ. காரணம் என்ன? හේතුව කුමක්ද? அதான் கடைசியா இயேசு கண்ட ஒரு விஷயம். අන්තිමට යේසුස් වහන්සේ දැක්කව දෙයක් තමයි என்ன சொன்னாரு? මොනවද කිව්වේ? அவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட இருந்து ஆண்டவர் பேசினாரு, கற்றுக் கொடுத்தாரு. උන්වහන්සේ කොච්චරද වෙහෙස දරමින් உயிர் ඉගෙනුවා. தெழுந்த பிறகு 40 நாள் இருந்து ஆண்டவர் பேசினாரு. මරණයෙන් උදාන වුණායින් පස්සේද දවස් 40ක් උන්වහන්සේ ඉඳලා ඒ ආකාරයෙන් ඉගෙනුවා. ஹalleluya. හalleluya. அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு? එහෙනම් යේසුස් වහන්සේ මොනවද கடைசி කරන්නේ? ஆண்டவர் என்ன சொல்றாரு? අන්තිමට යේසුස් වහන්සේ මොනවද කියන්නේ? என்ன சொன்னாரு? මොනවද அவர் කිව්වේ? போகிற நேரத்துல උන්වහන්සේ යන්නා වූ විට சுத்தாவி வரணும். ශුද්ධාත්මයන් වහන්සේ එන්න ඕනේ. அப்ப நீங்க பலனடைந்து එවිට නුඹලා බලය ලබාගෙන எனக்கு ஒரு சாட்சியாய் மாறுவீங்க. මා වෙනුවෙන් සාක්ෂියක් ලෙස වෙනස් වෙයි කියලා. பேதுரு அற்புதங்களை கண்டாரா இல்லையா? පේදුරු සාස්කම් දැක්කද பேதுரு எப்படி නැද්ද? ரட்சிக்கப்பட்டார்? පේදුරු කොහොමද ගැලවීම ලබා கொஞ்சம் ගත්තේ? பேசினா எனக்கு தெரிஞ்ச போதுதான். பேதுரு எப்படி ரட்சிக்கப்பட்டார்? පේදුරු කොහොමද ගැලවීම ලබා ගත්තේ? அற்புதங்களை கண்டாரா? ආස්කම් அவர் දැක්කද? கண்ட அற்புதம் என்ன? පේදුරු දැක්කව ආස්කම කුමක්ද? சொல்லுங்க பாப்போம். මොනවාද ඌ දැක්කව ආස්කම? என்ன அற்புதம் கண்டாரு? මොනවාද ආස්කම? இல்லையா, மீன் பிடிக்க போறாரு. එයා මසුන් අල්ලන්න යනවා. இல்லையா, வலைய போடுறாரு, ஒண்ணுமே இல்ல. ඒ දැල දැම්මා කිසි දෙයක් ලැබුණේ ஆண்டவர் නැහැ. வந்து சொல்றாரு, උන්වහන්සේ ඇවිල්ලා කියනවා இப்ப போடுறாரு வலைய. එවිට ඔය දැල දානවා. என்ன நடக்குது? එවිට මොනවද සිදු வலைகள் වෙන්නේ? கிழிந்து போகத்தக்கதாக ඒ දැල ඉරණ තත්ත්ව திரளான மீன்களை காண்கிறாரு. ඕ මසුන් එයා දකිනවා. அற்புதத்தை கண்ட உடனே ඒ ආස්කම දැක්කයින් පස්සේ என்ன செஞ்சாரு? එයා මොනවද කරේ? எல்லாத்தையும் போட்டுட்டு ඒ සෑම දේම අත්හැරලා இயேசு பெரியவர் යේසුස් වහන්සේ මහතු දෙවියන්වහන්සේ යේසුස් වහන්සේ තමයි දෙවියන් වහන්සේ தீர்மானமா அவர் பின்னால போனாரா? තීරණය තුලින් උන්වහන්සේව අනුගමනය කරාද? அவர் சீஷனா மாறினாரா? උන්වහන්සේගේ ගෝලයෙක් ලෙස වෙනස් වුණාද? எப்ப இயேசு அவருக்கு கற்றுக் கொடுத்தாரா? උන්වහන්සේ கற்றுக் கொடுத்தாரா? උන්වහන්සේ ඉගෙනුවාද? அவருடைய காரியங்களை போதித்தாரா? උන්වහන්සේගේ දේවල් ඉගෙනුවාද? அவரோட உட்கார்ந்து சாப்பிட்டாங்களா? උන්වහන්සේ සමග වාඩි වෙලා ඒගොල්ලන් කෑවද? எல்லாம் செஞ்சாங்க. ඒ සෑම දේම කරා. ஹalleluya. හalleluya. அப்ப ஏன் இயேசு கிறிஸ்துவை தெரியாது என்று இயேசுவை மறுதலித்தார்? එහෙනම් ඇයි යේසුස් වහන්සේව දන්නේ නැහැ කියලා එයා කරින් කිව්වේ? இயேசு கற்றுக் கொடுக்கலையா? යේසුස් වහන්සේ ඉගෙනුවේ නැද්ද? சத்தியம் தெரியாதா? සත්‍ය උ දන්නේ නැද්ද? அற்புதத்தை காணலையா? ආස්කම් දැක්කේ නැද්ද? இயேசுவோட காலம் செலவழிக்கலையா? යේසුස් වහන්සේ සමග කාලය ගත කරේ නැද්ද? இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை மரணத்துக்கு போக காட்டி கொடுக்கப்பட்ட பிறகு යේසුස් වහන්සේ කුර්සියේ මරණයට යන්න පාවා அவரை දුන්නා அடி පස්සේ வாங்கிட்டு இருக்கிறாரு. එයා බුටි කාමින් ඉන්නවා. பேதுரு ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. පේතුරු සැංගිලා බලාගෙන ඉන්නවා. வேலைக்காரி வந்து கேக்குறா, වැඩකාරියෙක් ඇවිල්ලා ආනවා. நீ இயேசுவோட இருந்தவ மாதிரி இருக்குது. නොමද යේසුස් වහන්සේ සමග හිටපු කෙනෙක් ලෙස පේනවා කියලා. என்ன சொன்னாரு? ඔව් මොනවද කිව්වේ? இயேசுவே எனக்கு යේසුස් වහන්සේ මට தெரியாது. දන්නේ தெரியாது. මට දන්නේ மறுதலிச்சான். ඔව් ඒ ආකාරයෙන් දන්නේ இயேசு කියලා ஒரு කිව්වා. சாட்சியா நிக்கல. යේසුස් වහන්සේට සාක්ෂියක් ලෙස ඔහු හිටියේ නෑ. வைராக்கியமா நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆமா நான் இயேசுவோட தான் இருந்தேன்னு சொல்லல. ජොලිතභාවයෙන් මම යේසුස් වහන්සේ සමග තමයි හිටියේ කියලා ඔහු කිව්වේ නෑ. காரணம் என்ன? ඒකට හේතුව කුමක්ද? உபதேசம் போயிருக்கு. එන උපදේශයක් කියලා අற்புதம் තිබෙනවා. நடந்திருக்குது. ආස්කම් සිදු වෙලා அவர் තිබෙනවා. யாருன்னு தெரிஞ்சிருக்குது. උන්වහන්සේ කවුද කියලා දැනගෙන ඉන්නවා. அவருக்காக ஊழியம் கூட செஞ்சிருக்குது. උන්වහන්සේ වෙනුවෙන් සේවයක් කරා. ஆனா இயேசுக்கு ஒரு சாட்சியா நிக்க முடியல. නමුත් යේසුස් වහන්සේ වෙනුවෙන් සාක්ෂියක් ලෙස ඉන්න බෑ. காரணம் என்ன? හේතුව කුමක්ද? அதனாலதான் இந்த ரகசியத்தை ஆண்டவர் சொன்னார். ඒ නිසා තමයි මේ රහස கடைசியா என்ன சொன்னாரு? අන්තිමට උන්වහන්සේ මොනවද කිව්වේ? பரிசுத்தாவி வரணும். සුද්ධාත්මයන් වහන්සේ බැස්සෙන්න ඕනේ. அப்பதான் நீங்க பலன். එවිට තමයි නුඹලා බලය ලබා அப்பதான் நீங்க ගන්න. சாட்சியா மாறுவீங்க. එවිට තමයි නුඹලා உங்களுக்கு அற்புதம் போதாது. ආස්කම් உங்களுக்கு මතේ ரட்சிப்பு மட்டும் இருந்தா போதாது. ගැලවීම පමණක් ஏதோ මතේ ஆலயத்துக்கு வந்து போனா மட்டும் போதாது. සභාවට ඇවිල්ලා நீங்க ගියොත් ஏதோ මතේ ஊழியம் செய்தால் போதாது. සේවයක් කරොත් அப்படி මතේ இருந்தாப்புல நீங்க ஒரு சாட்சியா நிக்க மாட்டீங்க. එහෙම කරොත් පමණක් ඔයගොල්ලන් அப்படி සාක්ෂියක් இருந்தாப்புல ඉන්නේ நீங்க නැහැ. வைராக்கியமா இயேசுக்கா நிக்க மாட்டீங்க. එහෙම හිටියොත් පමණක් ඔයගොල්ලන් උන්වහන්සේ වෙනුවෙන් ජොලිතභාවයෙන් ඉන්නේ. எப்ப நிப்பீங்க? කොයි අවස්ථාවේදීද ඔයගොල්ලන් ඉන්නේ? ஆவியானவர் வரணும். ආත්මයන් වහන්සේ එන්න இன்னைக்கு ඕනේ. நிறைய பேருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இதுதான் நடக்குது. අද බොහෝ කිතුරියන්ගේ ජීවිතේ මේ තමයි ரட்சிக்கப்பட்டு 20 සිදුවෙන්නේ. வருஷம் ඒ ගැලීම ලැබලා අවුරුදු 30 20යි வருஷம். අවුරුදු 30යි தவறாம ஞாயிறு ஆராதனை. ඒ සෑම දවස් දිනෙම එவ்வளவோ උදෑසන ஊழியம். වෙනවා. කොච්චරද දේව සේවය. ஆனா கர்த்தருக்காக வைராக்கியம். නමුත් උන්වහන්සේ වෙනුවෙන් ජොලිතභාවය ஆண்டவருக்காக නැහැ. எழும்ப முடியல. උන්වහන්සේ වෙනුවෙන් පිපිදීමෙන් නැකිදෙන්න බෑ. காரணம் என்ன? හේතුව කුමක්ද? இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம். යේසුස් වහන්සේ කිව්ව දේ තමයි என்ன இருந்து வேலையில உனக்குள்ள ஆவியானவர் வராது. මොන
දේ තිබිලත් වැඩක් නැහැ නුඹ තුල ආත්මයන් වහන්සේ ආවේ නැත්තම්. யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்திருக்கலாம். වහන්සේ කියනවා යෝහන් තුමන් ඔබට ජලය තුල නුඹලට பரிசுத்த ஆவியினால் ஒரு ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். නුඹත් සුද්ධාත්මයෙන් තුල නුඹලා බෞතිස්මයක් ලබා ගන්න ඕනේ. ஹalleluya. ஹalleluya. சத்தமா ஹalleluya. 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 இந்த ஆவியை பேதுரு எப்பொழுது பெற்றுக்கொள்கிறான்? මේ ආලේපය පේතුරුස් කොයි අවස්ථාවේද ලබා ගන්නේ? இயேசுவை மறுதலித்தவர், යේසුස් වහන්සේව பயந்து பயந்து இருந்தவர், බයෙන් இயேசுவுக்காக தைரியமா நான் இயேசுவோடு இருந்தேன் என்று சொல்ல முடியாதவர், යේසුස් වහන්සේ ගැන මම ධෛර්යයෙන් මම යේසුස් සමග හිටියා කියලා කියන්න බැරි කෙනා ஒருமனப்பட்டான ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது සිත යාඥා කරන්න இங்க පටන් வாசித்து ගත්තේ. பார்த்தால் பேதுரு, யோவான், அந்திரேயா, யாக்கோபு, மரியாள், இயேசுவின் சகோதரர் என்ற ஒரு 120 பேர் ஒன்று கூடி அவர்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். පේතුරුස් සමග 120 දෙනෙක් එකතු වෙලා යාඥා කරන්න පටන් நாங்கள் அப்போஸ்தலர் ගන්නවා. 2ஆம் அதிகாரத்துக்கு வரும் பொழுது ක්‍රියා දෙවෙනි පරිච්ඡේදයට එද්දී என்ன நடக்கிறதா? මොනවාද සිදුවෙන්නේ? சத்தமா சொல்லுங்க, என்ன நடக்கிறது? මොනවාද සිදුවෙන්නේ ස්ථානේ? யார் வாரா? කවුද එන්නේ? பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்கி வருகிறார். සුද්ධාත්මයන් වහන්සේ බලයෙන් ඒ ස්ථානේ බැසෙනවා. ஆமென். ආමේන්. இப்ப யாரால எழுப்பி நிக்க முடியுது? එහෙනම් දැන් කාටද ධෛර්යයෙන් නැගිටින්න පුළුවන් වෙන්නේ? யாருக்கு எழுப்புறா? කවුද නැගිටින්නේ? சொல்லுங்களேன். කවුද? அற்புதத்தை கண்ட நேரம் வராத தைரியம், ඒ ආස්කාන් දැකපු වෙලේ ආපු නේ இயேசுவோடு ධෛර්යය. உட்கார்ந்து சாப்பிட்ட நேரம் வராத தைரியம், යේසුස් වහන්සේ සමග වාඩි වෙලා කාපු වෙලේ ආපු இயேசுவோட නැති உபதேசத்தை ධෛර්යය. ராவு பகலா கேட்ட நேரம் வராத அந்த எழுப்புதல், යේසුස් වහන්සේගේ දේශනාවල් රැඳවල් අසපු කෙනා තුළ ආපු නැති ධෛර්යය. ஆவியானவர் வந்த பொழுது ආත්මයන් වහන්සේ බැසාපු අවස්ථාවේදී யார் எழுப்புறா? කවුද නැගිටේ? பேதுரு தைரியமாய் எழுப்புறா. පේතුරුස් නිර්භීතව இயேசுவை නැගිටිනවා. பற்றி பேசுகிறார். යේසුස් වහන්සේගෙනි කතා කරනවා. 3வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது තුන්වෙනි පරිච්ඡේදයට එද්දී யார்ட்ட போன் அடிக்குது? 3வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது තුන්වෙනි පරිච්ඡේදයට එද්දී என்ன நடக்குது? මොනවාද සිදුවෙන්නේ? என்ன அற்புதம் நடந்துச்சு? මොනවාද ආස්කම සිදු වුනේ? ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த சப்பானி இருக்கிறாரு. ඉපදීමේදීම කොර වෙච්ච මිනිසෙක් ඉන්නවා. ஆலயத்தின் வாசல்ல ඒ දෙවියන්සේගේ අභිමුඛයේ දොරටුව யார் வராங்க இன்னைக்கு? කවුද එන්නේ ස්ථානෙට? யார் வரா? කවුරු දෙන්නේ? பேதுரு, யோவான் வராங்க. පේතුරුස් යෝහන් දෙනවා. சொல்றாரு, எங்கள்ட்ட வெள்ளியும் பொண்ணும் இல்ல, කියනවා රිදී රත්තරන් අපි இயேசுவின் ගාව නැහැ. நாமத்தில் எழும்பு. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් නැගිටින්න කියලා. எழுந்தாரா? ඇවිත්ද? நடந்தாரா? ඇවිත්ද? குதிச்சாரா? ඒ ආකාරයෙන් පැන්නද? இதை பார்த்து எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். මේ සෑම දේ බලපින්නට 40 පුදුමයි. வருஷமா முடங்கி கிடந்த மனுஷன் අවුරුදු 40ක් කොර වෙලා හිටපු இப்ப මනුස්සයා எப்படி நடக்கிறான்? දැන් කොහොමද அங்க ඇවිදින්නේ? இருக்கிற ரோம் அதிகாரிகள் விரோதமா எழும்ப රෝමේ ஆரம்பிக்கிறார்கள். නායකයන් ඒගොල්ලෝ විරුද්ධයෙන් எப்படி இந்த அற்புதம் நடந்தது? කොහොමද මේ இதை யார் ආස්ථාව செய்தார்கள்? මේක කවුද කරේ? இவர்களை பேதுரு, யோவானை கொண்டு வந்து விசாரிக்கும் பொழுது පේතුරුස්ගත යෝහන්ව දැවිලා ඒගොල්ලෝ විසඳද්දී பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். ඒගොල්ලෝ බය වෙලා දුවලා ගිහලා ඇන්නුනා. ஆமென். ආමේන්. ஐயோ, ஆமெனா? ආමේන්ද? அப்படியே ஓடி ஒளிஞ்சாரு. එහෙමද ඇන්නුනාද? என்ன செய்யறாரு? வேணும் வாசிங்க நீங்க அப்போஸ்தலர் புத்தகத்திலே ක්‍රියා පොතේ 4வது அதிகாரத்திலே 4වෙනි පරිච්ඡේදයේ 7லிருந்து 10 வரை முதல்ல வாசிப்போம். අපි 8 සිට 10 දක්වා කියවමු. 4 7லிருந்து 10 வரைக்கும் ක්‍රියා 4 8 සිට 10 දක්වා. வாசிங்க. அவங்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளியா இருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து, எதனாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் இன்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவர் மரித்தொழுந்து எழுப்பப்பட்டவருமாய் இருக்கிற நசரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் உங்களுக்கு முன்பதாய் சொந்தமாய் இருக்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது. 12-13 வாசிங்க. அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கு மனுஷர்களுக்குள்ளே
அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாம. ஹalleluya. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. අපිට ගස්ස උන්වහන්සේගේ නාමය අපි මහිමයට පත් முதல்ல කරමු. பேதுரு என்ன சொன்னாரு? இயேசுவை தெரியுமான்னு கேட்டதுக்கு ප්‍රථමයෙන් බේදුරුස්ගේ ඒස්වාංශෝ දන්නවද කියලා ආපු අවස්ථාවේදී தெரியாது. දන්නේ නැහැ කිව්වා. ஆவியானவர் வந்த பிறகு ආත්මයන් වහන්සේ ආවයින් அதிகாரிகள் පස්සේ எல்லாம் நிறுத்தி கேக்குறாங்க, எந்த நாமத்துல இதை செய்யற? නායකයන් ඉදවල எப்படி நீ அற்புதம் செய்யற? කොයි නාමයෙන්ද මේ ආස්කම කරන්නේ කියලා தைரியமா நின்று என்ன சொல்றாரு? නිර්භීතව ඉඳලා මොනවද කිව්වේ? யாருடைய நாமத்தினால? කාගේ නාමයෙන්ද? இயேசுவின் நாமத்தினால. යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. அவருடைய நாமம் ஒன்றே உன்னதமான நாமம். උන්වහන්සේගේ නාමය பூமியிலே පමණයි අற்புதம் උතුම් නාමය. செய்ய, මේ පොළොවේදී ආස්කම් ரட்சிப்பை කරන්න கொடுக்க ගැලවීම දෙන්න இயேசுவின் நாமத்துக்கு மட்டும்தான் முடியும். යේසුස් වහන්සේගේ නාමයට පමණයි அதிகாரியா පුළුවන්. இருக்கலாம், ඔබ නායකයෙක් වෙන්න மூப்பர்களா පුළුවන්. இருக்கலாம், වැඩිහිටියෙක් වෙන්න ஜனங்கள் පුළුවන්. எல்லாரும் ජනතාව සියල්ලම நீங்க நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. ඔබලා සියලු දෙනාම හොඳට දැනගන්න. அப்படி எப்படி என்ன செய்யறாரு? ඒ ආකාරයෙන් මොනවද කරන්නේ? தைரியமா பேசுறாரு. නිර්භීතව කතා කරනවා. ஹalleluya. හalleluya. அடுத்த வசனத்தை ஒருக்கா வாசிங்க, 13வது வசனத்தை. 13 පදය. பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்திருந்தபடினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று. ஹalleluya. இயேசுவுக்கு சாட்சியா இருக்கிறாங்களா? යේසුස් වහන්සේ සාක්ෂියක් ලෙස ඉන්නවාද? என்ன தெரியுதா பாக்குறவங்களுக்கு? ඒගොල්ලන්ට බලන්න ඇයට මොනවද දැනෙන්නේ? பேதுரு படிப்பறிவில்லாத ஒரு மனுஷன். පේදුරුස් ඉගෙන ගන්න பயந்த නැති சுபாவம் මනුෂ්‍යයෙක්. உள்ளவர். බයේ ගුණාංග තිබෙනව මනුෂ්‍යයෙක්. யார் இவனோடு கூட இருக்கிறா? දැන් කවුද ඔහු සමග ඉන්නේ? யாரோடு கூட இவர் இருந்திருக்கிறாரு? කවුරු සමගද මෙයා ඉඳලා තිබෙන්නේ? சத்தமா சொல்லுங்க. ශබ්දයෙන් කියමු. யாரோடு இருந்தவன்? කවුරු සමග හිටපු யாரோடு කෙනාද? இருந்தவர்? කවුරු සමග හිටපු කෙනාද? உங்களை பார்த்து அப்படி சொல்றாங்களா? අපිව බලලා එම කියනවාද? இவங்க எல்லாம் இயேசுவோடு இருக்கிறவங்களான்னு கேக்குறாங்களா? ඒගොල්ලන් ඔක්කොම යේසුස් වහන්සේ සමග ඉන්නව ඇයිද කියලා இவங்களை කියනවාද? பார்த்து சொல்றாங்களா? නැත්නම් අපි දැස්ස බලලා කියනවාද? இவர்கள் இயேசுவோடு இருக்கிறவர்கள். මේගොල්ලන් යේසුස් වහන්සේ සමග ඉන්නව இயேசு ඇය? என்ன சொன்னாரு? அப்போஸ்தலர் 1:8 උන්වහන්සේ මොනවද කිව්වේ? ක්‍රියා 1:8දී சத்தமா வாசிங்க, சொல்லுங்க. මොනවද කිව්වේ? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. මොනවද කිව්වේ? பரிசுத்த ஆவியினிடத்தில் வரும்போது සුදාත්මයන් වහන්සේ ඔබ ළඟාව එද්දී நீங்கள் பலனடைந்து ඔබනම් බලය ලබාගෙන கடைசியில் என்ன சொன்னாரு? අන්තිමට මොනවද කිව්වේ? எனக்கு මට யாருக்கு? කාටද? யாருக்கு சாட்சியா? කාටද සාක්ෂිවන්තව? எப்பொழுது சாட்சியா மாறினான் பேதுரு? කොයි අවස්ථාවේද පේදුරුස් මේ ආකාරයෙන් සාක්ෂියක් ලෙස වෙනස් වුනේ? ආත්මයන් වහන්සේ ආවයින් පස්සේ. ආමේන්. உங்களுக்குள்ள இருக்கிறாரா? ඔයගලන් තුල ඉන්නවද? அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களா? ආලේපේ ලබාගෙන තිබෙනවද? ආත්මය ලබාගෙන තිබෙනවද? ஊழியக்காரர்களா இருந்தாலும் எழுப்புதல் மாற்றம் வர ஆவியானவர் வரணும். ඔය දේව සේවකයන් රතුදේ පිවිදීමේ ඉන්න ආත්මයන් වහන්සේ බැස්සෙන්න ඕනේ. இல்லாட்டி சும்மா ஏதோ பைபிளை வச்சு தெரிஞ்சதை வச்சு செஞ்சுட்டு போகலாம். නැත්තම් බයිබලේ දැනගෙන තියාගෙන කරගෙන යන්න පුළුවන්. அதுல வளர்ச்சி வராது. ඒකේ වර්ධනයක් එන්නේ. ஹalleluya. හalleluya. ஹalleluya. හalleluya. பேதுரு எழும்பினது எப்ப? පේතුරුස් නැගිටේ කොයි අවස්ථාවේද? ஆவியானவருக்குள் வந்த பிறகு. ආත්මයන් වහන්සේ ඔහු තුල බැසාවෙන් පස්සේ விசுவாசிகள் எல்லாரும் எழும்பினார்கள். ඇදලිවන්තයන් සෑම கடைசியாக ஒரு දෙනාම வசனத்தை නැගිට්ටා. வாசிப்போம். அப்போஸ்தலர் 2:44. ක්‍රියා 2:44. அப்போஸ்தலர் 2:44 ක්‍රියා 2:44. வாசிங்க. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் ஹalleluya. எல்லார் மேல ஆவியானவர் இறங்கின பிறகு සෑම දෙනාම ආත්මයන් වහන්සේ ஊழியக்காரர்கள் பெற்றுக் கொண்டார்கள். දේව සේවකයන්ද ලබා ගත්තා. இந்த அபிஷேகத்தை யாரு பெறுறா? ஆவிய ඒ ආකාරයෙන්ම ආලේපේ ලබා ගත්තේ කවුද? யாரு? කවුද? விசுவாசிகள். ඇදලිවන්තයන්. அப்ப அந்த ஆவியானவர் விசுவாசிகளுக்குள்ள வந்த பிறகுதான் එහෙනම් ආත්මයන් වහන්සේ ඇදලිවන්තයන් මත ආවෙන් පස්සේ තමයි எப்படி இருக்கிறாங்க? කොහොමද ඒගොල්ලන් ඇසිරෙන්නේ? එකට ඉන්නවා. அது வரைக்கும் என்ன இல்ல? ඒ වෙනකම්ම මොනවද නැත්තේ? ஒருமனம் இல்ல. එක්සිත්භාවයක් නැහැ. ஒருத்தரை கண்டா இன்னொரு ஆள் திருப்பிட்டு போகும். එක්කෙනෙක්ව දැක්කම අනිත් එක්කෙනා රෝගණ ஒருத்தருக்கு යනවා. கை கொடுக்கும், இன்னொரு ஆளுக்கு கொடுக்காது. එක්කෙනෙකුට අත දෙනවා අනිත් එක්කෙනෙකුට අත ஒருத்தரோட දෙන්නේ பேசுவாங்க, නැහැ. இன்னொருத்தரோட பேச மாட்டாங்க. එක්කෙනෙක් සමග කතා කරනවා තව කෙනෙක් ஒருத்தரை கண்டா பிடிக்கும், இன்னொருத்தரை கண்டா பிடிக்காது. එක්කෙනෙක්ව දැක්කොත් කැමති නැත්නම් අනිත් එක්කෙනාව ஒருவர் අකමැති. மேல ஒருவருக்கு கோபம், එක්කෙනෙක් මත එක්කෙනෙකුට ஒருவர் மேல කෝපය. ஒருவருக்கு வைராக்கியம். එක්කෙනෙක් මත එක්කෙනෙකුට වෛරය. பரிசுத்தாவியன் வந்த பிறகு සුද්ධාත්මයන් වහන්සේ ආවෙන් පස්සේ விசுவாசிகள் எல்லாரும் ඇදලිවන්තයන් සියලු දෙනාම ஒன்றாயிட்டாங்க. එක්
එක්සිත්ව හිටියා. ஆமென். ආමේන්. இந்த ஐக்கியம் எப்ப வரும்? ඒ එක්සිත් භාවය කොයි අවස්ථාවේද ஒருமனை எப்ப දෙන්නේ? வரும்? ඒ එක්සිත් භාවය කොයි අවස්ථාවේද දෙන්නේ? கொஞ்சம் யோசிங்க. ஆவியானவங்க பலமா இறங்கிட்டாரு. ආත්මයන් වහන්සේ බලයෙන් බැසාවා. புதுசா மாறிட்டாங்க. සෑම දෙනාම අලුත් ආකාරයෙන් වෙනස් වුණා. தவற மறந்திருப்பாங்க. ඒ වැරද්ද අමතක செஞ்ச වුණා. பாவத்தை செஞ்ச பலவீனத்தை காரியங்களை மறந்திருப்பாங்க. කරාව ඒ දුර්වල ක්‍රියාවල අමතක වෙනවා. කෝපය ආක් වෙනවා. வைராக்கியம் எல்லாம் போயிருச்சு. වෛරය ආක් වෙනවා. கசப்பெல்லாம் போயிருச்சு. ස්වභාවයන් ආක් වෙනවා. எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. සෑම දෙනාම එක්සිත් වෙනවා. ஆமென். ආමේන්. ஹalleluya. හලෙලූයා. இங்கதான் எழுப்புதல் வரும். මේ ආකාරයෙන් තමයි පිබිදීම ඇති වෙන්නේ. ஆமென். ආමේன். விசுவாசிகள் எல்லாரும் ඇදලිවන්තයන් සියලු දෙනාම நீங்க ஒன்றா இருக்க முடியும். 10 பேர் ஒன்றுபடப்பட முடியல. අද 10 දෙනෙක් එක්සිත් වෙන්න බැරුව 50 பேர் ஒன்றுபடப்பட முடியல. 50 දෙනෙක් එක්සිත් වෙන්න බැරුව அதுக்குள்ள எத்தனையோ තිබෙනවා. பிரிவு. ඒ තුලින් කොච්චර அதுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை. ඒ තුල කොච්චරද அதுக்குள்ள எத்தனையோ ප්‍රශ්න மனஸ்தாபம். ඒ තුල කොච්චර அதுக்குள்ள எத்தனை கசப்பு. මනස්තාපයන් ඒ තුල කොච්චරද ඒ තිත්ත භාවයන් ஆவியானவர் இறங்கி வந்தால் නමුත් ආත්මයන් වහන්සේ බැසාවා. விசுவாசிகள் எல்லாம் ඇදලිවන්තයන් සියලු දෙනාම என்னை பத்தி சொல்லியிருந்தா நான் அவங்களை அரவணைக்கிறேன். මං ගැන කතා කරලා තිබුණත් அவங்களை කමන්නේ இங்க මම வேலை වැළඳ பேசாட்டி ගන්නවා. நான் பேசுறேன். මා සමග කතා කරේ නැත්නම් කමන්නේ මම කතා කරන්න. ஒரு மனம் வருது. ඒ එක්සිත් භාවය ඇති වෙනවා. ஐக்கியம் வருது. ඒ එක්සිත් භාවය ඇති වෙනවා. அதனாலதான் சபை ஆசீர்வதிக்கப்பட்டது. ඒ නිසා තමයි සභාව அதனாலதான் ආශිර්වාද ஜனங்கள் ලබන්නේ. ரட்சிக்கப்பட்டார்கள். ඒ නිසා තමයි ජනතාව ගැලවීමටපත් උනේ. ஆண்டவர் கடைசியா என்னத்தை சொல்லிட்டு போறாரு? එහෙනම් අන්තිමට උන්වහන්සේ මොනවද කියලා යන්නේ? என்ன சொல்லிட்டு போறாரு? මොනවද කියලා යන්නේ? உலகத்துல வந்து சில காரியத்தை இயேசு செய்தார். මේ පොළොවට ඇවිල්ලා උන්වහන්සේ නොයෙකුත් දේවල් உயிரோடு කරා. எழும்பின பிறகு 40 நாள் நின்று சில காரியத்தை செய்தார். මලෝගේ නැගිටින් පස්සේද උන්වහන්සේ දවස් 7ක් தெளிவாக විතර ක්‍රියාව කරා. பேசினார். පැහැදිලිව කතා தேவ කරා. ராஜ்யத்தை குறித்து பேசினார். දෙවියන් වහන්සේගේ රාජ්‍ය කෙරෙහි කතා කරා. அடுத்ததாக என்ன சொன்னார்? ඊළඟට උන්වහන්සේ මොනවද කිව්වේ? உண்மையா இவர்கள் பலனடைய வேண்டும் என்றார். සැබෑවින්ම මේගොල්ලන් බලය ලබා ගන්න ඕන நான் නම් போனாலும் எனக்கு ஒரு சாட்சியா இந்த பூமியில நிக்கணும். මම ගියොත් මේ පොළොවේදී මට සාක්ෂියක් ලෙස එයා ඉන්න ඕනේ නම් என்ன தேவை? ඔයගලන්ට මොනවද අවශ්‍ය? சத்தமா சொல்லுங்க. என்ன தேவை? මොනවද අවශ්‍ය? பரிசுத்த ஆவி தேவை. සුද්ධාත්මයන් වහන්සේ අවශ්‍යයි. வந்தா ඒ උන්වහන්සේගේ அந்த அபிஷேகம் ආත්මය வந்தா ඒ ආලේපය நீங்க ආවම பலனடைவீங்க. ඔයාලා ශක්තිමත් වෙලා இயேசுக்கு சாட்சி அனுப்பி. යේසුස් වහන්සේට සාක්ෂියක් ලෙස ඉන්නවා. ஆமென். ආමේන්. அப்ப யாரும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ඒකට කවුරුත් ඔයගලන්ට කියන්න අවශ්‍යතාවයක් ජෙපිය. නැහැ. යාඥා ஐயோ කරන්න. சேர்ச்சுக்கு வாங்க. සභාවට ஐயோ එන්න. சேர்ச்சில வேலை செய்யுங்க. සභාවේ වැඩ කරන්න. ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை. කවුරුත් එහෙම කියන්න අවශ්‍යතාවයක් நீங்களாவே නැහැ. செய்வீங்க. ඔයගලන්ම ඉබේම அதுதான் කරනවා. எழுப்புதல். එය තමයි පිපිදීම. நீங்களாகவே எழும்புவீங்க. ඔයගලන්ම පිපිදීම நீங்களாவே ගෙනෙනවා. ஊழியங்களை தாங்குவீங்க. ඔයගලන්ම සේවය நீங்களாகவே කරනවා. ஊழியத்தை கொடுப்பீங்க. ඕ දේව සේවය ඔයගලන්ම කරනවා. நீங்களே சபையை நேசிப்பீங்க. සභාවට ප්‍රේම කරනවා. கர்த்தருக்காய் வைராக்கியமா நிப்பீங்க. මාංශ වෙනේ யாருக்கும் ජොලිතභාවයෙන් பயப்பட ඉන්නවා. மாட்டீங்க. කාටවත් බය பேதுரு වෙන්නේ எழும்பினது போல පේතුරුස් தைரியமா சொல்லுவீங்க. නිර්භීත இயேசுவின் වෙච්ච நாமத்தை சொல்றோம். இயேசுவின் இயேசுக்காக நாமத்தை நிக்கிறோம். இயேசு தான் இந்த அற்புதத்தை செய்தார். යේසුස් වහන්සේ என்ன මේ செய்ய ආශ්‍රම போறீங்க? කරේ මොනවද කරන්න යන්නේ කියලා. හalleluya. சாட்சியாய் வாங்க. යේසුස් වහන්සේ වෙනේ සත්‍යයක් වෙනස්